Hey guys, welcome back to our channel. How are you? எப்படி இருக்கீங்க? இந்த வீக்கெண்ட் நான் ஒரு இடத்துக்கு போயிருந்தேன். Nagalapuram ஒரு பிளேஸ் Andra Pradeshல. சென்னையில இருந்து some 75-80 kilometers. Such a wonderful place. If you're somebody who like exploring some mountains, nature and things like that, and you like trekking, I think this one place you must be visiting. That place has got wonderful mountains, good waterfalls. There is a big lake. அந்த ட்ரெக்கிங் நீங்கள் கவர் பண்ணும்போதே வந்து there is quite a lot of places where you can stop by, take some pictures, have some good rest, enjoy the nature. அந்த மாதிரி நிறைய ஸ்டாப்ஸ் இருந்தது. ஸோ இந்த vlog பாருங்கள், இட்ஸ் quite a long vlog, but then I cut it short to 18 minutes. பட் vlog ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் you will be able to understand what exactly that ride can offer you. And please subscribe to the channel. If you like the video, please leave a thumbs up and then share it with your friends. And இது ஃபுல்லாக நான் தமிழில் பண்ணியிருக்கேன், but I'm giving subtitles in English. I personally enjoyed making this vlog. So மற்றபடி make sure that you visit this place, you will enjoy it. But make sure you don't spoil the environment, because I've seen a lot of people leaving the waste behind in that forest. The மாதிரி water bottle, some food waste, some plastic covers, etc. People generally leaving it all over and then going. So that is something that we shouldn't be doing. And any questions you may have, please write it to me. I will respond to you. Let's get into the vlog now. Enjoy the virtual tour of Nagalapuram. So மக்கள் நடமாட்டம் சுத்தமாக கிடையாது. So if you are coming in a group of guys, I think it should be okay. But you have to park a car and then you have to walk about some 2 kilometers, 3 kilometers into a deep forest, highly secluded. ட்ரெக்கிங் ஆசை இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக விசிட் பண்ண வேண்டிய பிளேஸ். இந்த கோவில் பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். கோவில் வந்து ஆக்சுவலாக தண்ணிக்குள்ளே மூழ்கி இருக்கு. அப்போ எவ்வளோ டெப்த் இருக்குன்னு தெரியல. ரைட் எடுத்ததுக்கப்புறம் தான் வி சா தட் பூண்டி ரெசர்வாயர். நல்லா போயிட்டீங்க, முன்னாடி ஏதோ வண்டியில் இருந்து கழண்டி விழுந்தது. Hey guys, good morning, welcome to our channel once again. என்னோட ஒரு ஃப்ரெண்டும் என் கூட ஜாயின் பண்ணியிருக்காரு. முன்னாடி போயிட்டுருக்காரு, உங்களுக்கு தெரியுதா தெரியல. ஹீ இஸ் ரைடிங் ஆன் இஸ் ராயல் என்ஃபீல்ட் ஸ்டாண்டர்ட் 500. ஸோ ரொம்ப நாளாகவே ரெண்டு பேரும் ஒரு ரைட் பண்ணணுன்னு பிளான் பண்ணிட்டு இருந்தோம். ஓகே, ஹி ஹாஸ் டு பம்ப் ஃபியூவல். ஸோ நானும் இந்த பிரேக்கில் வில் கெட் மை செல்ஃப் ரெடி. இன்றைக்கி கிளம்புனப்போ ஆஸ் யூஷுவல் எப்போவுமே ஏதோ விட்டு வந்துட்டதாகவே ஒரு தாட் இருக்கும். பட் ஃபைனலாக எல்லாமே கொண்டு வந்திருப்பேன். பட் இன்றைக்கி வந்து டெஃபினெட்லி 2 ஐட்டம் நான் விட்டு வந்திருக்கேன். ஒன்று வந்து என்னோட அந்த ரைட் அண்ட் ஏர் சீட் குஷன். இன்னொன்று என்னோட அந்த கொரில்லா ட்ரைபாட் நான் எடுத்து வச்சா நான் கொண்டு வரல. வாட்டர் ஃபால்ஸ் வேறு. ஸோ அவங்க கண்டிப்பாக இந்த கொரில்லா ட்ரைபாட் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும், கொண்டு வரல. லெட்ஸ் சி. ஸோ இப்போ ரூட் என்னென்னா வந்து வில் பி கோயிங் வயா பூந்தமல்லிலேருந்து திருவள்ளூர்லேருந்து ஐ திங்க் அந்த பிளேஸ் வந்து ஊத்துக்கோட்டைன்னு நினைக்கிறேன். ஊத்துக்கோட்டை அப்படியே ஆந்திராக்குள்ளே போனதுக்கப்புறம் ஐ லட் யூஸ் கூகுள். ஸோ பட் இது வரைக்கும் எனக்கு ஐடியா இருக்குது. ஸோ இப்போ நம்ம இந்த திருவள்ளூர் ரோடு எடுத்தாச்சு. இந்த பூந்தமல்லி தாண்டி ரைட் எடுத்தோன்னா இந்த ரோடு வரும். இந்த ரோடு வந்து திருப்பதிக்கு யூஸ்வலாக யூஸ் பண்ணுற ரோடு. இது பெரிய டிராஃபிக் கிடையாது, பட் டிராஃபிக் இருக்கும். திருவள்ளூர் கிராஸ் பண்ணுற வரைக்கும் டிராஃபிக் இருக்கும், பட் அதுக்கப்புறம் இட் வில் பி ஃப்ரீ. நல்லாயிருக்கு இவரோட பைக்கோட அந்த தட்டு சவுண்டு. அது ஸ்டாக் சைலன்சராக இல்லை மாற்றிருக்காரா தெரியல. ஒரு சேயிங் இருக்குது ஆக்சுவலாக இங்கிலீஷில், நோ பிளான் இஸ் அ குட் பிளான் சம்டைம்ஸ். ஸோ அந்த மாதிரி இன்றைக்கி நாங்கள் ஒன்றும் பெரிய பிளான்லாம் பண்ணல. ஒன்று வந்து டிஸ்டன்ஸ் வந்து இட் இஸ் ஒன்லி 70 kilometers. அதனால் ப்ரிப்பரேஷன் பெருசாக தேவைப்படல. இன்னொன்று ரூட்டும் பெருசாக நாங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணல, என்ன வழி எடுக்கணும். அதில் 2-3 ways டு கெட் தேர். பட் ஸ்டில் இது கொஞ்சம் ரோட் பெட்டராக இருக்கிற மாதிரி பேஸ்ட் ஆன் அவர் ஓன் எக்ஸ்பீரியன்ஸ். அதனால் இந்த ரோட் எடுத்துருக்கோம். மற்றபடி இது வேறு ஸ்டேட்குள்ளே போகிறதுனால ePass தேவையில்லைன்றது ஓரளவுக்கு ஐடியா இருந்தாலும், பட் எதுவும் நம்ம எக்ஸாமின் பண்ணல. இதுக்கு முன்னாடி போயிட்டு வந்தவங்களோட vlogs எதுவும் பார்க்கல, யார்கிட்டையும் பேசல. ஸோ அப்படியே ரேண்டமாக வி ஜஸ்ட் காட் ஸ்டார்டட். ஸோ ePass ஒன்று டவுட் இருக்குது. இன்னொன்று நிறைய டவுட்ஸ் இருக்குது ஆக்சுவலாக. இந்த இடம் வந்து
there is quite a trek you have to do. வண்டி ஓரத்தில் பார்க் பண்ணிட்டு you need to be walking about some 2-3 kilometersன்ற மாதிரி கேள்விப்பட்டேன். ஸோ அதுவும் எந்த அளவுக்கு உண்மை, அப்படி வண்டி எங்கேயாவது பார்க் பண்ணிட்டு போனோன்னா அங்கே ஏதாவது ஒரு கிளாக் ரூம் இருக்கா, லக்கேஜஸ் விட்டு போகிறதுக்கு, இல்லை வண்டிக்கே சேஃப்டியாக இருக்குமா, எதுவும் ஒரு ஐடியாவும் கிடையாது. ஜஸ்ட் தட் வி தாட் வில் கோ. ஸோ அந்த மாதிரி பிளானே இல்லாமல் போயிட்டுருக்கோம் இன்றைக்கி. நல்லா இருக்குல்ல? எங்கே இருக்குன்னு தெரியல இந்த இடம். ஆனால் கொஞ்சம் உள்ளே போய் பார்க்கலாமா? இதான் சென்னை சப்ளை போல இருக்குது. அங்கே போட்டிருக்கு போடல, பூண்டி தான் போட்டிருக்கு. கரெக்டு. ஆ, பட் இதுனா பேக் வாட்டர் சைடில் இல்லை, லேக் தானே இது. வா, நல்லா பிரச்சனை. ஆக்சுவலி ஒன்றுமே தெரில. சரி, இதில் எக்ஸாஸ்ட் நோட்டு ஸ்டாக்கேவா இல்லை மாற்றிங்களா நீங்கள்? சைலன்சர் மாற்றிங்களா? ஓ, ஓகே. நல்லா இருக்கு சவுண்டு. நல்லா இருக்கா? பிடிக்கலையா? நல்லா சவுண்டு. சரி, எந்த சவுண்டே கேட்காது மோஸ்ட்லி. சங்கர் ஒரு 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 100+ ஸ்பீடில் பிச்சுக்கிட்டு போனார். நான் ஒரு பின்னாடியே வந்துக்கிட்டு இருக்கேன். ஏதோ ஒரு பைக்லேருந்து ஏதோ ஒரு பார்ட் ஒன்று கீழே விழுந்து நான் பார்த்தேன். திரும்ப வராரு. என்னன்னு பார்த்தா அவரோட பேட்ரியோட கவர், ஒரு மெட்டல் பீஸ் இது ஆக்சுவலாக டிஸ்டன்ஸில் விழுந்தது. ஸோ ஐ ஹேவ் டு ஸ்டாப் அண்ட் தென் கலெக்ட் இட். கொஞ்சம் தேடி கண்டுபிடிச்சி எடுத்துகிட்டு வர வேண்டியதாக இருந்தது. அவருக்கு திரும்ப வராரு. அவர்கிட்ட சொல்ல தேவையில்லை. என்னாச்சு? நல்லா போயிட்டீங்க. முன்னாடி ஏதோ வண்டியிலேருந்து கழட்டி விழுந்தது. நான் பின்னாடி வந்துட்டு இருந்தேன். அப்புறம் இது ஆக்சுவலி ரொம்ப அந்த புஷ்ஷுக்குள்ளே போயிடுச்சு. கொஞ்சம் தேடி, ஸோ தேடி எடுக்க வேண்டியதாக போச்சு. லாக் இல்லையா அதுக்கு? ஓ, லாக்கோட விழுந்துருச்சா? சரி, இது பார்த்தா விழுந்தது. எனக்கு டிஸ்டன்ஸில் வந்து இது மட்டும் தெரிஞ்சது. அங்கே போனால் வேணால் கிடைக்கும். ஆக்சுவலாக ரோடு எல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த நம்ம அந்த திருவள்ளூர் தாண்டி வி ஹேவ் டு டேக் ஒன் ரைட். அந்த ரைட்டில் தான் வந்துக்கிட்டு இருக்கோம். அந்த ரைட் எடுத்தே ஒரு 15 கிலோமீட்டர்ஸ் 20 கிலோமீட்டர்ஸ் வந்திருப்போம். அந்த ரைட் எடுத்ததுக்கப்புறம் தான் வி சா தட் பூண்டி ரிசர்வாயர். அதை தாண்டி இன்னும் வந்துட்டோம். நவ் வி ஆர் ஹெட்டிங் டுவர்ட்ஸ் பிளேஸ் கால்ட் ஊத்துக்கோட்டை. இது வரைக்குமே ரோடு இட்ஸ் நாட் அ ஹைவே டைப்ஸ், இட்ஸ் அ டியூவல் கரேஜ். பட் நல்லா இருக்குது ரோடு இது வரைக்கும். No potholes, very neatly laid. Welcome to Andra Pradesh. So ஆந்திராக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். சுத்து சரியான சுத்து. எங்கெங்கேயோ போயிட்டு ஒரே ரோடை கிட்டத்தட்ட 10 முறை சுற்றிக்கிட்டு இந்த மண் ரோட்டில் இன்னும் ஒரு மேபி அபவுட் கிலோமீட்டர் போனோம். கிலோமீட்டர் போனதுக்கப்புறம் அந்த எண்ட் ஆஃப் த ரோட்டில் வந்து ஒரு கோவில் இருக்கும். வாவ், சூப்பரான வியூ. சங்கர், அங்கே பாருங்கள், உள்ள ஒரு கோவில். அது தண்ணி பாதி தண்ணியில் ஒரு கோவில் இருக்க மாதிரி இருக்குது பாருங்க. ஆமாம் இல்லை? ஆமாம். ஜூமில் வருதா தெரியல. ஓ, செம்மையாக இருக்கு. இப்போல்லாம் ஒரு இடம் இருக்குன்னு தெரியாது. ஐயோ, தெரிஞ்ச பொண்ணோட அந்த சீட் பால்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஓ, வச்சுருக்கீங்களா? ஆமாம், போகிற இடம் எல்லாம் போட்டுருக்கு. ஸோ நம்ம பைக் பார்க் பண்ணியிருக்க இடம் அந்த கோவிலில். ஆமாம், அந்த கோவில் பக்கத்தில் எங்கே இருக்குது? ஓகே சங்கர், அப்படியே திரும்பி ஒரு ஹாய் சொல்லுங்கள் சங்கர். ஹாய்.
நான் ஒரு டிவியோட தான் சங்கர் தான் நம்மளை வந்து வழி நடத்தி கூப்பிட்டு போயிட்டுருக்காரு. அவர் எங்கே போகிறாருன்னு அவருக்கும் தெரியல, பின்னாடியே போகிற எனக்கும் தெரியல. அது எப்படி சங்கர் அவ்வளோ லொக்கேஷன் இருந்தும் கரெக்டாக நாகலாபுரத்துக்கு தான் போகணும்னு முடிவு பண்ணீங்க? அதாவது நாங்கள் எங்கே போகலான்னு கேட்டேன், மஹாப்ஸ் போகலாமான்னு கேட்டேன், வேண்டாம் நீங்கள். பாண்டிச்சேரி போகலாமான்னு கேட்டேன், வேண்டாம் நீங்கள். சரி ஆந்திரா பக்கம் என்ன இருக்குன்னு பார்த்தேன், இதுதான் கிடச்சிது. நான் என்ன பண்ணுறேன்? சரி, ஆனால் இடம் சான்ஸே இல்லை, நல்லா இருக்கு. சரி, உண்மையிலே இப்போ தண்ணி ட்ரையாக இருந்தால் இந்த கோவிலுக்கு அக்சஸ் இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். நல்ல வியூவில். சரி, இந்த கோவில் பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். கோவில் வந்து ஆக்சுவலாக தண்ணிக்குள்ளே மூழ்கி இருக்கு. அப்போ எவ்வளோ டெப்த் இருக்குன்னு தெரியல. ஆனால் தண்ணி சங்கர் எவ்வளோ க்ளீனாக இருக்கு பாருங்க. கம்ப்ளீட் சீ த்ரூ. ஆக்சுவலாக பொறி எதனா எடுத்துகிட்டு வந்துருக்கலாம். நம்ம பொறி எடுத்துகிட்டு இருந்தால் எவ்வளோ மீன் இருக்கு பாருங்களேன். ஈஸியாக 3/4 கிலோமீட்டர் வந்தாச்சு. முடியல. சங்கரோட எஸ்டிமேஷன் படி இன்னும் 1 கிலோமீட்டர் வரல. பட் எனக்கு தெரிஞ்சு 1 கிலோமீட்டர் கிட்ட வந்தாச்சுன்னு நினைக்கிறேன். வா, நல்ல இடம். சரி, தண்ணி ஆனால் எங்கேருந்து வருது சங்கர்? எங்கேருந்து வருது தெரியல. ஒரு 1 கிலோமீட்டர் நடந்தாச்சு ஆல்ரெடி. பட் இன்னும் எங்கே இருக்குன்ற அடையாளம் தெரியல. தேடி போயிட்டே இருக்கோம். பட் இங்கே எல்லாம் யூஸ்வலாக மக்கள் வந்துட்டு போனதுக்கு நிறைய வாட்டர் பாட்டில், ஃபுட்டு பேக் எல்லாமே இங்கே இருக்குது. ஸோ ஐ திங்க் பீப்புள் ஆர் கம்மிங் குவைட் ரெகுலர்லின்ற மாதிரி தருது. ஸோ என்னென்னா, நாங்கள் வந்து ரொம்ப சுற்றிட்டோம். 5:30 கிளம்புனாலும் வந்து ஒரு 7:30, 8 கிட்ட நாங்கள் வந்தாச்சு இந்த ஏரியாவுக்கு. பட் கரெக்டான ஒரு இடத்துல நிறைய இடத்துல மிஸ்கைட் பண்ணாங்க. ஸோ நிறைய இடத்துல வழி விட்டுட்டு சுற்றின இடத்தையே மாற்றி சுற்றிட்டு இருந்தோம். ஸோ நீங்கள் சென்னையிலேருந்து வரீங்க அப்படின்னா ஸ்ட்ரெயிட்டாக டுவர்ட்ஸ் அந்த திருப்பதி ரோட்டில் வரும்போது இந்த நாகலாபுரம்க்கு அந்த ஃபஸ்ட்டு என்ட்ரி பாயிண்டில் உள்ளே போகாமல் அதை தாண்டி பைபாஸ்லேயே வந்தீங்கன்னா நாகலாபுரம் வந்து வெளியே வர அந்த எக்ஸிட் பாயிண்ட் மூலமாக நீங்கள் உள்ளே போனீங்கன்னா உள்ளே வந்து ஃபஸ்ட்டு லெஃப்ட் ஒரு பெட்ரோல் பங்க்குக்கு ஒட்டினா போல் ஒரு லெஃப்ட்டு. அந்த லெஃப்ட் எடுத்திங்கன்னா ஒரு 15 கிலோமீட்டர் யாருமே கேட்காம ஸ்ட்ரெயிட்டாக வந்தீங்கன்னா பீராக்குப்பம்க்கு அடுத்து பிடி கோட்டான்னு ஒரு சின்ன ஒரு வில்லேஜ். அந்த வில்லேஜ் ஓட்டினா போல் ஒரு லெஃப்ட் சைடில் ஒரு மண் ரோடு ஒன்று போகும். அந்த ரோட்டில் உள்ளே வந்துகிட்டே இருந்தீங்கன்னா ஃபர்தராக ஒரு 2-3 கிலோமீட்டர் ஃபுல் மண் ரோடு தான். அது ஆள் யாரும் இருக்க மாட்டாங்க. அந்த எண்ட் ஆஃப் த ரோட்டில் ஒரு கோவில் ஒன்று இருக்கும். அந்த கோவிலில் யூ ஹேவ் டு பார்க் யுவர் வெஹிக்கிள். ஸோ அங்கேருந்து நடக்கணும். அங்கேருந்து நடந்தால் ஒரு 1.5 கிலோமீட்டர் நீங்கள் ட்ரெக் பண்ணிங்கன்னா இந்த சின்ன ஃபால்ஸ் ஸ்டார்ட் ஆகும். அதுக்கப்புறம் நிறைய ஃபால்ஸ்லாம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க, தெரியல. பட் ஒரு 5 ஃபால்ஸ் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. பட் அந்த 1.5 கிலோமீட்டரில் வர்றது ஒரு சின்ன ஃபால்ஸ். இப்போ அதோடு நாங்கள் போய்ட்டு திரும்பலான் இருக்கோம். கிட்ட வந்துவிட்டோம். இப்போ இன்னொரு 5-10 மினிட்ஸ் ஆஃப் ட்ரெக்கில் வந்துடும் நினைக்கிறேன். பார்க்கலாம். சரி, இது ஃபால்ஸ் இல்லை, ஏதோ சின்ன ஒரு ஸ்ட்ரீம், அவ்வளோதான் இல்லை? சரி, தண்ணி எப்படி சங்கர் இவ்வளோ கிளியராக இருக்குல்ல? வா, சங்கர் உங்கள் முன்னாடி இப்போ ஒரு அபாயமான ஒரு மிருகம் வந்தால் என்ன பண்ணுவீங்க? எகிரி குச்சி ஓடி. ஆளே வராத காட்டுக்குள்ளே நம்ம 2 பேர் வந்திருக்கோம் நினைக்கிறேன். சரி, தண்ணி இந்த சைட்லேருந்து தான் வருது. பார்க்கலாம். இதுதான் சொன்னாரா தண்ணி நீச்சல் தெரியுமா?
தாராளமாக இருக்கும். லாஸ்ட் வந்துட்டோம்னு நினைக்கிறேன். இல்லையா, வந்தோமா இல்லையா? ஸோ அட்லாஸ்ட் இடத்த கண்டுபிடிச்சி வந்தாச்சு. எனக்கு தெரிஞ்சு இதுதான் ஸ்டார்டிங் பாயிண்ட் மாதிரி தெரியுது. பட் இன்னும் இதுக்கு மேலே போக முடியாது. இன்ஃபேக்ட் ஏன்னா 10 கிலோமீட்டர்ஸ் கூட வாக் பண்ணலான்னு சொல்கிறாங்க. பட் கஷ்டம், இது மேலே போக முடியாது. நான் இருக்கிற இடத்துல இப்படி தான் இருக்குது. இன்ஃபேக்ட் நாங்கள் வரும்போது கூடவே ஒரு 4-5 பசங்க சென்னையிலேருந்து ஜாயின் பண்ணாங்க. ஸோ ஃபைனலாக வாட்டர் ஃபால்லாம் தேடி கண்டுபிடிச்சி போய் எல்லாம் முடிச்சுட்டு வந்தாச்சு. ஸோ இப்போது வந்து வி ஆர் ஆக்சுவலி ஹெட்டிங் பேக். அந்த டெம்பிளில் பைக் பார்க் பண்ணியிருந்தோம் இல்லையா, ஸோ அங்கே போயிட்டு பைக்கை கலெக்ட் பண்ணிவிட்டு வில் ஹேவ் டு கோ பேக். டைம் ஆல்ரெடி இப்போ என்ன சென்டர் 12:30 டைம் 12:15 ஆகிடுச்சு. எங்களோட பிளான் படி 3 o'clock சென்னையில் இருக்கணும். இந்த இடம் வந்து டெஃபினெட்லி ஒண்டர்ஃபுல் பிளேஸ், குட் கெட் அவே பிளேஸ் ஃப்ரம் சென்னை. பட் ஒன்லி திங் இஸ் யூ வுட் என்ஜாய் ஒன்லி இஃப் யூ ஆர் கைண்ட் ஆஃப் அ பர்சன் ஹூ லவ்ஸ் டூயிங் அட்வென்ச்சர். ஸோ அட்வென்ச்சர் இல்லாமல் ரிஸ்க் எடுக்கலாம் விரும்ப மாட்டீங்க அப்படின்னா டெஃபினெட்லி திஸ் பிளேஸ் இஸ் நாட் சம்திங் தட் ஐ வுட் கன்சிடர். ஐ மீன் யூ மஸ்ட் பி கன்சிடரிங். அண்ட் திஸ் பிளேஸ் இஸ் ஹைலி செக்லூடட். அன்லைக் மற்ற வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி, தமிழ்நாட்டில் இருக்க வாட்டர் ஃபால்ஸ் மாதிரியோ இல்லை மற்ற பாப்புலரான வாட்டர் ஃபால்ஸ் மாதிரியோ உங்களால் வந்து பஸ்லேயோ இல்லை வந்து காரையோ பார்க் பண்ணிட்டு டேரெக்டாக யூ cannot get to the water falls. இங்கே வந்து you have to park a car and then you have to walk about some 2 kilometers, 3 kilometers into a deep forest, highly secluded, and hardly you will find any movement of human around. ஸோ மக்கள் நடமாட்டம் சுத்தமாக கிடையாது. ஸோ இஃப் யூர் கம்மிங் இன் அ குரூப் ஆஃப் கைஸ் ஐ திங்க் இட் ஷுட் பி ஓகே. பட் ஸோ ஃபேமிலிக்கு யூ நீட் டு பி கேர்ஃபுல் இஃப் யூர் கம்மிங் ஹியர். ட்ரெக்கிங் ஆசை இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக விசிட் பண்ண வேண்டிய பிளேஸ். பட் ஆனால் வந்து ப்ரிப்பேர்டாக வாங்க. யாராவது கூட போயிடுச்சா ப்ரிப்பேர்டாக வாங்க. அண்ட் கூட யாராவது ஒரு கம்பெனி கூப்பிட்டு வாங்க. அது இருந்தால் தான் உங்களுக்கு திருப்பி போகிற இது வந்து பார்த்து வந்து தெரியும். ஆமாம், ஆக்சுவலாக இப்போ நாங்களே வந்து எங்கேயும் தொலைஞ்சிட்ட மாதிரி ஒரு ஃபீலிங், வழி கண்டுபிடிச்சிட்டு இருக்கோம். எங்களுக்கு கம்பெனியாக ஒரு 2-3 பேர் இங்கே பார்த்தோம். ஸோ அவங்க ஃபாலோ பண்ணி தான் நாங்களே போகிறோம். கரெக்ட். ஸோ அதனால் ஐ திங்க் லோக்கல் கைட்ஸும் இருக்காங்க. லோக்கல் கைட்ஸ் எடுத்துகிட்டு வரதுனாலும் பெட்டர். பட் இங்கே எப்படி நம்புறதுன்னு தெரியாது. ஸோ கம் வித் சம் அமௌண்ட் ஆஃப் ப்ரிப்பரேஷன். நாங்கள் ப்ரிப்பரேஷன் இல்லாமல் வந்தோம். பட் வி ஆர் ஸ்டில் ஓகே. பட் ஃபேமிலியோட வரீங்கன்னா டூ சம் ப்ரிப்பரேஷன் அண்ட் தென் கம் ஹியர். டாக் டு சம் லோக்கல் பீப்புள் ஹியர். தெலுங்கு தெரிஞ்சிச்சுன்னா கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். இன்னும் யூ வில் பி லாட் மோர் கம்ஃபர்டபுள் கம்மிங் ஹியர். ஸோ ஆல் ரைட். ஸோ வித் திஸ் வி ஆர் சைனிங் ஆஃப். See you again in yet another video. Bye bye.